ஆம்னோஸில் ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தேன் சீஸ்லேயே பண்ணியிருக்கேன் சிக்கன் ரைஸும் இவங்களோட வேல்கனோ பீஸாவும் ட்ரை பண்ண தான் போயிருந்தேன். ஃபஸ்ட்டு இவங்களோட சீஸ் சிக்கன் ரைஸை ட்ரை பண்ணி பார்த்தேன். ரைஸில் சீஸ்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட்டில் பண்ணியிருந்தாங்க புதுசாக. நான் எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணால் கண்டிப்பாக இது வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக இவங்க வெல்கானோ பீஸா வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. இது தாங்க ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். நான் இவங்ககிட்ட வெஜ் பீஸா வாங்கியிருந்தேன். நல்லா சீஸியாக இருந்துச்சு. வேல்கனோன்னு பேர் வச்சதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி நடுவில் ஒரு டிப்பு வச்சுருந்தாங்க சீஸில். அதில் இந்த பீஸா டிப் பண்ணி சாப்பிடல சூப்பராக இருந்துச்சுங்க. ஆம்னஸ் வந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இவங்களோட திருப்பூர் பிரான்ச்சில் போய் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லா உங்களுக்கு ட்ரீட் வைக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கிற ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணி மறக்காமல் கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.